வெல்கம் டு எலிமையான சமையல். இன்றைக்கி நம்ம பட்டர் சிக்கன் ரோஸ்ட் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பட்டர் சிக்கன் ரோஸ்ட் செய்கிறதுக்கு ஒரு நான்ஸ்டிக் கடாய் அடுப்பில் வச்சுக்கோங்க. 2 பட்டை, 2 ஏலக்காய், 4 கிராம்பு, சின்ன அன்னாச்சிப்பூ, 1/2 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் மல்லி, 10 காஞ்ச மிளகா. இது எல்லாத்தையும் நம்ம ட்ரையாக ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். கைவிடாமல் கிளறுங்க, இல்லைன்னா ஒரு பக்கம் மசாலா கருகிடும், ஒரு பக்கம் வேகாமல் இருக்கும். இப்போ நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு. இதை ஒரு பவுலில் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு மிக்ஸி ஜாரில் நம்ம வறுத்து வச்சுருந்த அந்த ஸ்பைசஸ் எல்லாம் போட்டு ட்ரையாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்சி வச்சுருந்த அந்த மசாலாவில் பூண்டு, இஞ்சி, 1/2 எலுமிச்சம்பழம் சாறு விட்டுக்கலாம். அதோட ஒரு குழிக்கரண்டி கட்டி தயிர் ஊற்றிக்கலாம். சிக்கனுக்கு தேவையான உப்பு சேர்த்து இப்போது பேஸ்ட் பதத்தில் இதை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்த அந்த மசாலா கலவையை சிக்கனில் போட்டு நல்லா விரவி எடுங்க. எல்லா பக்கமும் கோட் ஆகுற மாதிரி விரவி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நல்லா விரவியாச்சு. இப்போ இந்த சிக்கனை நம்ம 1 hour நம்ம அப்படியே ஊற விட்டுடலாம். இப்போ ரோஸ்ட் செய்கிறதுக்கு கடாயில் 3 ஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துக்கோங்க. பட்டர் நல்லா மெல்ட் ஆன உடனே அதில் ஒரு கை அளவுக்கு கருவேப்பிலை போட்டுக்கோங்க. ஒரு கை அளவு கேஷ்யூ நட் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ கருவேப்பிலை நல்லா பொரிஞ்ச உடனே ஒரு பெரிய சைஸ் ஆனியன் நான் வெட்டி வச்சுருக்கேன். அதை போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அந்த ஆனியனில் 1 ஸ்பூன் மஞ்சள்தூள் போட்டுக்கோங்க. ஆனியனுக்கு தேவையான அளவு மட்டும் உப்பு போடுங்க. ஏன்னா ஆல்ரெடி நம்ம சிக்கனில் தேவையான அளவு உப்பு போட்டு பெரட்டி வச்சுருக்கோம். இப்போ ஆனியன் நல்லா வதங்கிருச்சு. இப்போது நம்ம ஆல்ரெடி மேரினேட் பண்ணி வச்சுருக்கிற சிக்கனை 1 by 1 கடாயில் போட்டுக்கலாம். மீதி இருக்கிற மசாலாவையும் அதிலையே போட்டு இப்போ நம்ம கடாய் மூடி வச்சிடலாம். வேகட்டும். 3லேருந்து 4 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சைடு நல்லா வெந்திருக்கும். இப்போ நம்ம அதை பெரட்டி போட்டுக்கலாம். தண்ணி எதுவுமே விடாமல் அந்த சிக்கனில் இருக்கிற தண்ணியிலேயே நீங்கள் அந்த சிக்கனை வேக விடுங்க. இல்லைன்னா கிரேவி பதத்துக்கு வந்துடும். முடிஞ்ச அளவு நான்ஸ்டிக் பேனே நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். இல்லைன்னா மசாலாஸ் ஃபுல்லாக அந்த பாத்திரத்துலேயே ஒட்டிக்கிடும். இப்போ நம்ம திருப்பியும் மூடி வச்சு அதே மாதிரி 3லேருந்து 4 நிமிஷம் அப்படியே விட்டுடலாம். இப்போது சிக்கனை நல்லா பெரட்டி விட்டுக்கலாம். இப்போது சிக்கன் வெந்துருச்சான்னு நம்ம பார்த்துக்கலாம். நல்லா சிக்கன் வெந்துருச்சு. பார்த்தீங்கன்னா அந்த ஆயில் கூட நல்லா பிரிஞ்சு வர்றதை நீங்கள் பார்ப்பீங்க. இப்போது 1லேருந்து 2 ஸ்பூன் அளவு நான் ஃப்ரெஷ் க்ரீம் போட்டிருக்கேன். இது போட்டிங்கன்னா அந்த டிஷ்ஷுக்கு ரொம்ப ரிச்சான டேஸ்ட் கொடுக்கும். இப்போது
மெதுவாக நம்ம அதை கிளறி விட்டுக்கலாம். இப்போ இந்த கிரேவியில் இருக்கிற தண்ணி எல்லாம் நல்லா ட்ரையாக ஆகிற மாதிரி அப்படியே விட்டுடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சிக்கன் நல்லா ரோஸ்ட் ஆகியிருக்கு. அவ்வளோதான். இப்போ கொத்தமல்லி போட்டு நம்ம விரவிக்கலாம். சிக்கன் வந்து அந்த பட்டர்லேயே தான் வந்து வெந்திருக்கு. இதில் நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்கலை. இப்போ சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கலாம். பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான ஒரு பட்டர் சிக்கன் ரோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. இது நம்ம தயிர் சாதம் வகைகள் எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். அதோட சப்பாத்தியோட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொட்டி, நான் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். நீங்களும் இந்த சூப்பரான ரெசிபியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். எப்படி இருந்ததுன்னு சொல்லி எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய்.